Hi friends, welcome to our channel Coffee with Maji. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி fried milk. அதுக்கு தேவையான பொருட்கள் 250 ml boiled milk, 50 gram corn flour, 2 tablespoon ghee, 1 egg, தேவையான அளவு bread crumbs and 2 tablespoon sugar. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ண போகிறதில்ல. ஸ்டவ் ஆன் பண்ணாமல் பேன் வச்சுட்டு பேனில் ஃபஸ்ட்டு பாயில்டு மில்கை நம்ம இப்போது ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு அது கூட பார்த்திங்கன்னா 2 tablespoon கீ எடுத்து வச்சோம்ல, அதை ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த கார்ன்ஃப்ளவரையும் ஆட் பண்ணிக்கணும். இது ஃபுல்லாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணாமல் தான் செஞ்சிட்ருக்கோம். அதில் கட்டிகள் சேராமல் நல்லா கிளறி விட்டுக்கணும். கீழே கட்டிகள் சேரும். கட்டிகள் சேராமல் இருக்கிறதுக்கு கையால் கூட நம்ம கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கிளறணும் ஃப்ரெண்ட்ஸ். கிளறினதுக்கப்புறம் நம்ம 4 to 5 minutes நல்லா கிளறணும். கிளறினதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்மளுக்கு தின்னாக கிடைக்கும். ஒரு பவுலில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு க்ரீஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்ளை பண்ண பாத்திரத்தில் நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த தின் பேஸ்ட் எடுத்து அந்த பாத்திரத்தில் போட்டு 2 hours ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்தோம்னா இப்படி தான் நம்மளுக்கு இருக்கும். அப்புறம் அதை நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணுறேன். கட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும், நல்லா சாஃப்டாக. அதுக்கப்புறம் எக்கை உடச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். பிரெட் கிராம்ஸையும் எடுத்துக்கணும். நம்ம செஞ்சு வச்ச துண்டுகளை ஃப்ரை பண்ணணும். அதுக்காண்டி ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு நம்ம வெட்டி வச்சுருந்த துண்டுகளை எக்கில் டிப் பண்ணிவிட்டு பிரெட் கிராம்ஸில் டிப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ரெண்டு சைடும் நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக இப்படி தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.